ஏறு ஏறு நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. டே சக்தி, சீக்கிரம் எழுந்து என்னை காலேஜில் விட்டுட்டு வாடா. கொஞ்ச நேரம் கத்தாமல் இருங்களேன், 10 நிமிஷம் தூங்கிக்கிறேன். மணி 8 ஆச்சு, சீக்கிரம் எழுந்துருடா. எது 8ஆ? எனக்கு உடம்பு வேற சரியில்லைடா. ப்ளீஸ் சக்தி, என்னை காலேஜில் மட்டும் விட்டுட்டு வாடா. அம்மா, அவனை எழுந்திருக்க சொல்லுமா, உடம்பு சரியில்லைன்னு தானே அவனை வர சொல்கிறேன். டே சக்தி, ப்ளீஸ்டா, லேட் பண்ணாமல் சீக்கிரமாக வாடா. சக்தி, அவதான் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறல்ல, போய் கூட்டிட்டு போய் அவளை விட்டுட்டு வாடா. நடந்து போடி. நானே ஆல் பர்த்டேக்கு ஸ்டேட்டஸ் வைக்க மறந்துட்டு இப்போ வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேற. இப்போ வர முடியுமா முடியாதா? உன் ஃப்ரெண்ட்ஸும் உன் லவ்வரும் மட்டும்தான் உனக்கு முக்கியம். நான் நடந்தே போகிறேன். சரி, நமக்கு டைம் ஆகிட்டு, நம்ம கிளம்புவோம். லேட் ஆகிட்டுனா மழை திட்டுவா. ஏ சௌந்தர்யா,